மைண்ட் ப்ளோ சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தந்தூரி சிக்கன் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. ½ kg சிக்கனை எடுத்துக்கலாம். அதுல 2 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அடுத்தது 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. அடுத்தது 1 கப் தயிர். அடுத்தது 2 ஸ்பூன் லெமன். தேவையான அளவு உப்பு. அடுத்தது கலர் பவுடர் கொஞ்சம். அடுத்தது தந்தூரி மசாலா 1 சாட் பவுடர் 1 ஸ்பூன். கரம் மசாலா 1 ஸ்பூன். கொஞ்சமா மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. கடைசியா கஸ்தூரி மேத்தியை ஃப்ரெஷ் பண்ணி போட்டுக்கோங்க. ஒன் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. மேரினேட் பண்ண சிக்கனை 1 ஹவர் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். 1 ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ அவனில் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரேக்கில் கொஞ்சமாக ஆயிலை கோட் பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ண சிக்கனை இந்த ரேக்ல அடிக்கிடலாம். மேல ஒரு வாட்டி கோட் பண்ணிக்கலாம். அவன் ஹீட் ஆயிடுச்சு. பிளேட்டை உள்ள வச்சிடலாம். இப்ப சிக்கனை உள்ள வச்சிடலாம்.
10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எடுத்துட்டு செகண்ட் கோட்டிங் கொடுத்துடலாம். ஆயில் ஒரு கோட் பண்ணிக்கலாம். இது மேலே மசாலாவை கொஞ்சம் கோட் பண்ணிக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஆயில் ஒரு கோட் பண்ணிக்கலாம். மசாலா செகண்ட் கோட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம செஞ்ச தந்தூரி சிக்கன் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.